FireTech தமிழ் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போலாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோமோ அப்போலாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களின் FireTech தமிழ் அறிவுமாயிரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. இன்றைக்கி நம்ம அந்த அப்ளிகேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம ஒன்று சொல்ல போகிறோம். அதாவது நம்ம FireTech தமிழில் மேல் எல்லா வீடியோஸுமே HD தரத்தில் தான் போட போகிறோன்னு ஒரு சிந்தனை மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, நம்ம FireTech வீடியோஸ் எல்லாமே HD தான் போட போகிறோம். மறக்காமல் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த HD வீடியோஸ்லாம் உடனுக்குடன் வந்துடும். இன்றைக்கி நம்ம என்ன அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிங்டோன் எப்படி மேக் பண்ணுறது, இல்லைனா அதில் இருக்கிற 59 ரிங்டோனில் எப்படி ஒன்று செலக்ட் பண்ணி ஃபிட் பண்ணுறது. சூப்பரான ரிங்டோன்ஸ்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா அந்த உங்கள் சாங்ஸ்லேருந்து நீங்கள் ரிங்டோனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நல்ல யூஸ்ஃபுல்லான இது இருக்குது. மறக்காமல் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு இன்டர்நெட் தேவைப்படாது. இதில் ஸ்டார்ட்னு இருக்க கிளிக் பண்ணிடுங்க. அதாவது 2018 ரிங்டோன்ஸ் இதான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். 2018 ரிங்டோன்ஸ் தான். மறக்காமல் இந்த ரிங்டோன்ஸில் நீங்கள் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரிங்டோனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி 58, அதாவது நான் 58 ரிங்டோன்ஸ் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். பார்த்துருப்பீங்க இந்த ரிங்டோன்ஸ்லாம். இது ரொம்ப ஃபன்னியாகவும் இருக்குது, சில இது சூப்பராகவும் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் சூப்பரான அப்ளிகேஷனை பற்றி நான் சொல்லுவேன். இதை எப்படி நீங்கள் செட் பண்ணுறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த 3 டாட், அதாவது அந்த ஆப்ஷன் இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ரிங்டோன், செட் நோட்டிஃபிகேஷன், செட் அலார்ம், கான்டாக்ட். நிறைய 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த 4 ஆப்ஷனில் நீங்கள் எதனால கிளிக் பண்ணிங்கன்னா, இப்போ ரிங்டோனை மாற்றணும்னா ரிங்டோன் கிளிக் பண்ணிடுங்க. அதாவது நோட்டிஃபிகேஷனாக வைக்கணும்னா நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு ஓகே ஆயிரும். அலாரம் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா கான்டாக்ட் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு காட்டுறேன். ரிங்டோன் மேக்கர் கிளிக் பண்ணிங்கன்னா இதிலே நம்ம உங்கள் ஃபோனில் மெமரியில் இருக்கிறது காட்டும். இது நான் உங்களுக்கு எதாவது காட்டுறேன். இதில் என்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனில் உள்ள ரிங்டோன்ஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டும். அதை நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ஜூம் பண்ணி ட்ரிம் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு நான் எதாவது காட்டுறேன். உங்களுக்கு நான் காட்டுறேன். என் ஃபோனில் உள்ளது தான் வரும். ஃபோனில் உள்ள ரிங்டோன்ஸ் வந்துச்சு. இது நீங்கள் ஜூமிங் பண்ணிக்கலாம். அதாவது நாய்ஸ் தான் இதெல்லாம். நாய்ஸில் நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம், அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து இந்த சாங் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 பட்டன்ஸ் மாதிரி இருக்குது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியாகிட்டே வரும். உங்களுக்கு தேவையான இடத்த கட் பண்ணிட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி சேவ் ஆயிரும். இந்த அப்ளிகேஷன் எல்லோரும் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் ஒரு வீடியோ கிடைக்கும், உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்னா நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.